நடுவர்கரை டோர்னமெண்ட்டோட 4வது லீக் மேட்ச் எடுக்கிறேன். ஃபஸ்ட் லீக்கில் இந்த மேட்ச் இருக்கல நான் ஹம்மிங் பேட்ஸ் விசஸ் MTM 2 டீமுக்கான மேட்ச். இந்த மேட்ச்சுக்கு 4 ஓவர் 3 பால் யூஸ் பண்ணணும். மேட்சை பொறுத்த வரைக்கும் ஃபைட்டிங்காக போகும். ஹம்மிங் பேட்ஸ் டீமுக்காக ஃபஸ்ட் ஓவர் போகிறதுக்கு ராபின் வந்துட்டாரு. ஸ்ட்ரைக்கில் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஜெனிஷ் அடிச்சிருக்காருங்க. தரையிலே போகுது லெக் சைடு. நல்ல ஃபீல்டிங். இங்கே சிங்கிள் ஃபஸ்ட் பாலே சைடு ஆமில் போடுறாரு. செகண்ட் பால் ஸ்ட்ரைக்கில் ஓப்பனிங் பேட்ஸ் அனீஸ் பேக்கில் சிங்கிளா டாட் பால். தேர்ட் பால் கிரேட் பவுலிங் நறுக்குன்னு போட்டுறாரு. யாருக்கெல்லாம் இல்லை இங்கே டாட் பால். பேக் டு பேக். ஃபஸ்ட் ஓவரில் இன்னும் 3 பால் இருக்குது பேலன்ஸ். அனீஸ் டு ராபி அடிச்சிருக்காருங்க. நேராக கையிலே தான் போகுது. சான்ஸ் ஃபார் சிங்கிள். லாஸ்ட் 2 பால்ஸ் இது வரைக்கும் ராபின் சூப்பராக போட்டுருக்காரு. அனீஸ் டு ராபின் கிரேட் பவுலிங் டாட் பால். சாரி ஜெனிஸ் டு ராபின் இங்கே டாட் பால். லாஸ்ட் 1 பால் ஃபஸ்ட் ஓவரோட ஜெனிஸ் டு ராபின் பேக்கில் போயிருங்க சிங்கிள். இதோட ஃபஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ஃபஸ்ட் ஓவர் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு ராபின். ஒரு ஓவருக்கு MTM 4 ரன் ஆடிருக்காங்க. விக்கெட் எதுவுமே லாஸ் பண்ணாமல் ஃபஸ்ட் ஓவரில் 4 ரனில் போட்டு போயிருக்காரு ராபின். செகண்ட் ஓவர் போடுறதுக்கு ஆலின் ஸ்ட்ரைக்கில் அனீஸ் அடிச்சிருக்காருங்க அனீஸுங்க. சான்ஸ் ஃபார் 6 இங்கே 6. ஃபஸ்ட் பாலே 6 பதிவு பண்ணுறாரு அனீஸ். செகண்ட் ஓவரில் செகண்ட் பால் ஃபஸ்ட் பாலே 6 வந்துருக்கு. அகெயின் அடிச்சிருக்காரு. லீடிங் எட்ஜ் பேக்கில் சிங்கிள். செகண்ட் ஓவர் தேர்ட் பால் ஆலின் டு அனீஷ் க்ளீன் போல்டுங்க. இங்கே விக்கெட். நல்ல ஃபேஸ். ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். ஃபோர்த் பால் கிரேட் பவுலிங்க. தரமான ஃபேஸ். இங்கே டாட் பால். லாஸ்ட் 2 கிரேட் பவுலிங்க. இங்கே ஒயிட் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் 2 பால்ஸ் செகண்ட் ஓவரோட அடிச்சிருக்காருங்க. நேராக கையிலே தான் போகுது. சிங்கிள். லாஸ்ட் 1 பால் ஸ்ட்ரைக்கில் ஜெனிஷ் க்ளீன் போல்டுங்க. இந்த ஓவரில் 2வது விக்கெட் எடுக்கிறாரு ஆலின். இதோட 2 விக்கெட் லாஸ் பண்ணுறாங்க MTM. 2 ஓவருக்கு MTM 13 ரன் ஆடிருக்காங்க. 2 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க. பேலன்ஸ்னு 2 ஓவர் இருக்குது. ஹம்மிங் பேட்ஸ் டீமுக்காக 3வது ஓவர் போடுறதுக்கு ராபின் வந்துருக்காரு. ஸ்ட்ரைக்கில் லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். தேர்ட் ஓவர் ஃபஸ்ட் ஒன் ஃபஸ்ட் பால் அடிச்சிருக்காருங்க. இங்கே சான்ஸ் ஃபார் நல்ல ஸ்டாப். சூப்பராக தடுத்து போட்டுருக்காரு. 6 ரன்னை சேவ் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். இங்கே சிங்கிள் ரன் சாரி 5 ரன் சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு ஆலின். செகண்ட் பால் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் இங்கே சிங்கிள். தேர்ட் ஓவர் தேர்ட் பால் கனெக்ட் ஆகலைங்க. தரையிலே தான் போகுது. சிங்கிள் ரன். கண்டினியூவாக சிங்கிள் ரன் மட்டுமே வந்துட்டுருக்கு 3வது ஓவர்லேயும். ஃபஸ்ட் ஓவரை சூப்பராக போட்டு கொடுத்தாரு ராபின். 3வது ஓவரோட லாஸ்ட் 1 பால் இது வரைக்கும் சூப்பராக போட்டுருக்காரு ராபின். 3வது ஓவரையும் அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் கேட்ச். கையிலே தான் நல்ல டேக்கன். இங்கே விக்கெட் 3 விக்கெட் எடுக்கிறாங்க. இதோட 3 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இதோட 3 ஓவர் கம்ப்ளீட் ஆகுதுங்க. 3 ஓவரை சூப்பராக போட்டுருக்காங்க ஹம்மிங் பேட்ஸ். லாஸ்ட் பால் சாரி இன்னும் 1 பால் கூட இருக்குது. 5வது பந்து விக்கெட் எடுத்துருக்காரு ராபின். 3 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க இது வரைக்குமே. அடிச்சிருக்காருங்க. நேருக்கு சான்ஸ் ஃபார் கேட்ச். நல்ல டேக்கன். இந்த ஓவர்லேயும் 2 விக்கெட் கிடச்சிருக்கு. அண்ணன் தம்பியும் 2 விக்கெட் எடுத்துட்டாங்க. இதோட 3 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. 3 ஓவர் சூப்பராக போட்டுருக்காங்க ஹம்மிங் பேட்ஸ் டீம். பவுண்ட்ரிஸை கொடுக்காம செகண்ட் ஓவரில் ஒரே ஒரு பவுண்ட்ரி வந்துச்சு. மற்றபடி பவுண்ட்ரிஸை கொடுக்கல. ராபின் அவருக்கான 2 ஓவர் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. ஹம்மிங் பேட்ஸ் டீமுக்காக லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ஓவர் போகிறதுக்கு விபின். ஃபஸ்ட் பால் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்ச். இங்கே சிங்கிள்ங்க. ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன். செகண்ட் பால் கிரேட் பவுலிங் டவுனாக வந்துச்சு. இங்கே டாட் பால். ஃபோர்த் ஓவர் தேர்ட் பால் கிரேட் ஷாட். உள்ளே வந்த பந்து கேட்ச் மிஸ் ஆகிருக்கு. இங்கே சிங்கிள். இன்னும் 3 பால் இருக்குது. ஃபஸ்ட் இன்னிங்ஸில் சூப்பராகவே போட்டுருக்குறாங்க ஹம்மிங் பேட்ஸ். க்ளீன் போல்டுங்க. 4வது விக்கெட் லாஸ் பண்ணுறாங்க MTM பாய்ஸ். லாஸ்ட் 2 ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன். ஃபுல் டாஸ் நேர் போகுது. 2 ரனுக்கான காலுங்க. இங்கே ரன் அவுட். 2வது விக்கெட் லாஸ் பண்ணுறாங்க இந்த ஓவர்லேயும். ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் 1 பால்
க்ளீன் போல்டுங்க. பை சுழல பட் கடைசி பந்தை விக்கெட்டா டாட் செய்துள்ளார். பை சுழல பட் இருந்தாலும் இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் ஆகுதுங்க. முடிவில் 4 ஓவருக்கு MTM பாய்ஸ் 22 ரன் ஆடிருக்காங்க. 5 விக்கெட் லாஸ் பண்ணிருக்காங்க. 23 ரன் டார்கெட் ஹம்மிங் பேட்ஸ் டீமுக்கு. மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. 24 பாலுக்கு 23 ரன் ஆடணும். ஸ்ட்ரைக்கில் ஹம்மிங் பேட்ஸ் டீமுக்காக ராபின் நிற்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறதுக்கு ஜேடி தட்டிடுறாருங்க. இல்லை சென்சிபிள் பேட்டிங், தரையிலேயே ஆடிடுறாரு கம்மியான ஸ்கோர்னால. செகண்ட் பால் ஸ்ட்ரைக்கில் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் தட்டிடுறாருங்க. 2 பேரும் மைண்ட் கேமும் விளாடுறாங்க. தேர்ட் பால் ஸ்ட்ரைக்கில் ராபின் கிரேட் பவுலிங் ஸ்டெப் போட்டாகி போனார். இப்படி இந்த இடத்துலேருந்து பந்து ஜம்ப். ஃபோர்த் பால் தட்டிடுறாரு. இங்கே தேர்ட் பால் பேக் டு பேக் லாஸ்ட் 2 அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சா ரொம்ப ஹைட்டாக எழும்பியிருக்கு. நல்ல டேக்கன் ஜெனிஸ். இங்கே ஒரு மெயின் விக்கெட் ஓப்பனிங் பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே லாஸ் ஆகுது. ராபினோட விக்கெட் இங்கே லாஸ் ஆகுதுங்க. சின்ன 6 இருந்தாலும் கரெக்ட் ஆனால் மட்டுமே தான் வெளியே போகும். ஹம்மிங் பேட்ஸ் டீமுக்காக செகண்ட் பேட்ஸ்மேன் நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் ஆலின் அடிச்சிருக்காருங்க. வந்த ஃபர்ஸ்ட் பாலே உள்ள போட்டு வந்து அழகாக ஏந்திட்டாரு. இங்கே 6 ஆலின் பேட்லேருந்து ஃபேஸ் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே 6 அடிச்சிருக்காரு. இதோட ஒரு ஓவர் கம்ப்ளீட் ஆகுதுங்க. ஒரு ஓவருக்கு ஹம்மிங் பேட்ஸ் 9 ரன் ஆடிருக்காங்க. 1 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஓவர் போடுறதுக்கு நியூ பவுலர் அலிசோ. ஃபர்ஸ்ட் பால் தட்டிரியாரு. இங்கே சிங்கிள். செகண்ட் பால் ஸ்ட்ரைக்கில் ஆலின் தட்டிரியாருங்க. டாட் பால். இன்னும் 2 6 தான். 13 ரன் கிட்ட தான் அடிக்கணும். தேர்ட் பால் ஒயிட் ஸ்ட்ரைக்கில் ஆலின் கிரேட் ஷாட்டுங்க. நல்ல ஸ்டாப் காலை வச்சே தடுத்து போட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் சிங்கிள். ஹம்மிங் பேட்ஸ் டீமில் ஆலின் வந்து ஒரு 6 தடுத்த போல இங்கே 4 ரன் சேவ் பண்ணியிருக்காரு அனீஸ். அழகான ஷாட்டுங்க. கேப்பை கவர் பண்ணி அடிச்சிருக்காரு. இங்கே பவுண்ட்ரி கரெக்ட். கிரேட் ஷாட்டுங்க. நேருக்கு நேர் பட் சான்ஸ் ஃபார் கேட்ச். இங்கே விக்கெட். 2 விக்கெட்டை லாஸ் பண்ணுறாங்க ஹம்மிங் பேட்ஸ் டீம். இதோட 2 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. சாரி, இன்னும் ஒரு பால் கூட இருக்குது செகண்ட் ஓவரில். லாஸ்ட் 1 பால் சான்ஸ் ஃபார் கேட்சுங்க. ஐயோ மிஸ் ஆயிருக்கு. இங்கே சிங்கிள். இதோட 2 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. 2 ஓவருக்கு ஹம்மிங் பேட்ஸ் 17 ரன் ஆடிருக்காங்க. 2 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக இன்னும் 6 ரன் அடிக்கணும் 12 பாலுக்கு. 3வது ஓவர் போடுறதுக்கு நியூ பவுலராக அனீஸ் வந்துருக்காரு. ஸ்ட்ரைக்கில் அபி கிரேட் பவுலிங். இங்கே டாட் பால் 11க்கு 6 அனீஸ் டு அபி போயிடுங்க. 11க்கு 5 அபி டு அனீஸ் அடிச்சிருக்காரு. தரையில் தான் போகுது. இன்னும் 4 ரன் மட்டுமே தான் அடிக்கணும். ஸ்ட்ரைக்கில் ஆலின் வந்துருக்காரு. கிரேட் பவுலிங்க. இங்கே டாட் பால் அனீஸ் சூப்பராக போடுறாரு இந்த ஓவரை. 9 பாலுக்கு 4 நல்ல டேக்குங்க. அகெயின் இங்கே ஒரு மெயின் விக்கெட் லாஸ் ஆகுது. அருமையாக வீசப்பட்ட பந்து. விக்கெட்ஸும் நிறைய வந்துட்டே தான் இருக்குது ஹம்மிங் பேட்ஸ் டீம் பக்கம். கீப்பரின் கைகளில் இன்னும் 4 ரன் மட்டுமே தான் அடிக்கணும். பட் 8 பாலுக்கு ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன். இன்னும் 4 ரன் மட்டுமே தான் அடிக்கணும். கிரேட் கட்டர் பவுலிங்க. இங்கே டாட் பால். மேட்ச் அப்படியே மாற்றி கொண்டு வராங்க. இன்னும் ஒரு பால் இருக்குது மேட்சுக்கான மெயின் பால் 3வது ஓவரில். கரெக்டாக 7 பாலுக்கு 4 ரன். லாஸ்ட் 1 பால் 3வது ஓவரோட அடிச்சிருக்காருங்க. தரையிலே தான் போகுது. நல்ல ஸ்டாப். இங்கே சிங்கிள். நைஸ் பவுலிங் சிங்கிள். இதோட 3 ஓவர் கம்ப்ளீட் ஆகுதுங்க. 3 ஓவருக்கு ஹம்மிங் பேட்ஸ் 20 ரன் ஆடிருக்காங்க. 3 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க. 6 பாலுக்கு 3 கிரேட் பவுலிங்க. லாஸ்ட் ஓவர் போடுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட பவுலர். ஃபர்ஸ்ட் ஓவர் நல்லா போட்டு கொடுத்தாரு. இந்த கம்மியான ஸ்கோர்லேயுமே பிடிச்சி போடுறாங்க MTM பாய்ஸ். கரெக்டாக 5 பாலுக்கு 3 ரன். கிரேட் பவுலிங்க. இப்படி இந்த இடத்துலேருந்து டவுன். இங்கே டாட் பால். பேக் டு பேக் டாட் பால்ஸ். கரெக்டாக 4க்கு 3 ஒரு பாலுக்கும் அப்படியே டவுன் ஆகிட்டே வருது. 6க்கு 3 5க்கு 3 இப்போ 4க்கு 3 ஆகியாச்சு. 4க்கு 3 ஒயிடுங்க. ஒரு தப்பான பந்து. இங்கே ஒயிட் பால். 4க்கு 2 அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்ச். கண்டிப்பாக கேட்சை பிடிச்சாகணும்.
நல்ல டேக்கன் இங்கே விக்கெட் டவுன் ஆகுறாங்க. இதோட 4 விக்கெட் லாஸ் பண்ணுறாங்க ஹம்மிங் பேட்ஸ் டீம். ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் கரெக்டாக 3 பாலுக்கு 2. கிரேட் பவுலிங் தரமான ஃபேஸிங் டாட் பால். இன்னும் 2 பாலுக்கு 2. 3 ரன் தான் அடிக்கணும் இருந்துச்சு. சூப்பராக போட்டிருக்காரு. 2 பாலுக்கு 2. கிரேட் பவுலிங் இங்கே டாட் பால். இன்னும் 1 பாலுக்கு 2 ரன் அடிக்கணும். மேட்சை ஃபுல் அண்ட் ஃபுல் எடுத்து கொண்டு வந்துட்டாங்க MTM பாய்ஸ். மேட்சை ஃபுல் அண்ட் ஃபுல் MTM பாய்ஸ் அவங்க பக்கம் வச்சுருக்காங்க. கரெக்டாக என்ன 1 பாலுக்கு 2 ரன். மேட்ச் 2 டீம் பக்கமே தான். இது வரைக்கும் சூப்பராக போட்டுருக்காரு. 6 பாலுக்கு 3 தான் அடிக்கணும் இருந்துச்சு. இப்போ 1 பாலுக்கு 2 தட்டிருக்காருங்க. மேட்ச் வந்து சூப்பர் ஓவர் ஆயிருக்கு. இங்கே விக்கெட்டுங்க. மேட்ச் சூப்பராக போச்சு. சூப்பர் ஓவர் ஆயிருக்கு. இந்த ஒரு மேட்ச் சூப்பர் ஓவரில் சந்திப்போங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. சூப்பர் ஓவர் மேட்ச். ஃபர்ஸ்ட் பால் ஸ்ட்ரைக்கில் ராபின். கிரேட் பவுலிங் இங்கே டாட் பால். ஃபர்ஸ்ட் சூப்பர் ஓவர் போடுறதுக்கு அனிஸ் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் டாட் வந்திருக்கு. செகண்ட் பால் கிரேட் பவுலிங்க டாட் பால். பேக் டு பேக் டாட் பால்ஸ். தேர்ட் பால் பேக் டு பேக் டாட் பால்ஸ். கிரேட் பவுலிங் டவுனாக வந்திருக்கு. இங்கே டாட் பால். அனிஸ் அந்த மேட்ச்லேயுமே சூப்பராக போட்டு கொடுத்தாரு. என்ன நடக்கிறது? இந்த ஒரு கம்மியான ஸ்கோரில் சூப்பராக போட்டிருக்காங்க. சூப்பராக போட்டு சூப்பர் ஓவரில் வந்து இங்கே அகைன் நல்லா போட்டுருக்குறாங்க. இன்னும் 3 பால் இருக்குது. கிரேட் ஸ்லோயருங்க டாட் பால். கரெக்டாக இன்னும் 2 பால் இருக்குது. இந்த 2 பாலுக்கு 2 6 அடித்தாங்கன்னா கண்டிப்பாக பவுலிங் சைடு அவங்களும் நல்லா வச்சுருக்காங்க. மேட்சை டஃப்பாக காட்டலாம். மீண்டும் டாட் வருமா? லாஸ்ட் 2 இல்லை பந்து வெளியில் செல்லுமா? அனிஸ் டு ராபின் டு அனிஸ். சிங்கிள். சூப்பர் ஓவரில் ஃபர்ஸ்ட் பால் ஃபேஸ் பண்ணுறாரு ஆலின். லாஸ்ட் 1 பால். இந்த ஒரு பாலில் 6 வந்துச்சுன்னா பவுலிங் சைடு சூப்பராக போடுறதுக்கு நல்லா இருக்கும். அடிச்சிருக்காருங்க நேருக்கு நேர். ஒரு பெரிய 6 ஆலின் பேட்லேருந்து. சூப்பர் ஓவரில் 6 பதிவு பண்ணியிருக்காரு ஆலின். இதோட சூப்பர் ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. 6 பாலுக்கு 7 ரன் ஆடி இருக்காங்க. 6 பாலுக்கு 8 ரன் அடிக்கணும் MTM பாய்ஸ். ஹம்மிங் பேட்ஸ் டீமுக்காக சூப்பர் ஓவர் ஆலின் வந்துருக்காரு. 6 பாலுக்கு 8 ரன் அடிக்கணும். 1 பால் வெயிட் போட்டாங்க. இப்போ 6 பாலுக்கு 7. கிளீன் போல்டுங்க. ஃபர்ஸ்ட் பால் இங்கே தரமான யார்கரில் அடிச்சிருக்காரு. விக்கெட். இன்னும் ஒரே ஒரு விக்கெட் தான் உண்டு. நான் ஃபஸ்ட் சொன்னது தான், ஒரு 6 அடித்தாலுமே பவுலிங் நல்லா போடுவாங்கன்னு. இங்கே நல்லா போடுறாங்க. இன்னும் 5 பாலுக்கு 7 ரன் ஆடணும். ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் அனீஸ் அடிச்சிருக்காருங்க. நேரம் கையிலே தான் போகுது. இங்கே சிங்கிள். 4 பாலுக்கு 6. சூப்பர் ஓவரும் ஃபயர் போகுதுங்க. 4க்கு 6. கிளீன் போல்டு. மேட்சை வந்து ஹம்மிங் பேட்ஸ் வின் பண்ணுறாங்க. அருமையாக பந்து வீசி 3 ரன் அடிக்க வேண்டிய நிலைமையில் இருந்தாலுமே சூப்பர் ஓவருக்கு கொண்டு போனாங்க ஹம்மிங் பேட்ஸ். இப்போ சூப்பர் ஓவரில் வேறு லெவலில் பவுலிங் போட்டு மேட்சை வந்து வின் பண்ணி செகண்ட் ரவுண்ட் என்றாங்க ஹம்மிங் பேட்ஸ். இந்த மேட்ச் வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த மேட்ச்சில் சந்திப்போம். பை. வீரர்கள்